பேர் கேட்டிருந்தீங்க பாஸ்ட் வீடியோவை பார்த்துட்டு உங்கள் பேர்ட்ஸுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்க, என்னென்ன மெடிசன்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்க. வந்து வீக்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபுட் பிளான் சார்ட் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். உங்களுக்கு ஃபுட் பிளான் சார்ட்டை காட்டுறேன். நீங்கள் சண்டே அப்படின்னாவே பேர்ட்ஸுக்கு வந்து நான்வெஜ் தான். ஒரு கால்சியம் சப்ளிமெண்ட்டாக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். கம்பல்சரி பேர்டு வந்து அதை லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கும். நீங்கள் பச்சைப்பயிறு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு மேட்டிங் ப்ராசஸ் வந்து குயிக்காக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடியோவில், எப்படி உங்கள் பேர்ட்ஸ் வந்து இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. இதை இங்கிலீஷ் மெடிசன்கிறது வந்து எங்கள் பேர்டுக்கு நான் அவ்வளோவா கொடுக்குறதே கிடையாது. விமரால் யூஸ் பண்ணுவீங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஹனி ப்ளஸ் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பேர்ட்ஸை பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம், அந்தியூர் ஏவியரி வீடியோவில். ஸோ இந்த வீடியோவில் நான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பாஸ்ட் வீடியோவை பார்த்துட்டு உங்கள் பேர்ட்ஸுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்க, என்னென்ன மெடிசன்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு. திரும்ப உங்களுக்காக எங்களுடைய ஃபுட் பிளான் சார்ட்டும் மெடிசன்ஸையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நாங்கள் வீக்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபுட் பிளான் சார்ட் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். உங்களுக்கு ஃபுட் பிளான் சார்ட்டை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த ஃபுட் பிளான் சார்ட்டை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். எங்களுடைய ஃபேஸ்புக் ஐடியில் நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதை வேணால் போய் பாருங்கள். சண்டே அப்படின்னாவே பேர்ட்ஸுக்கு நான்வெஜ் தான். ஸோ நான்வெஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் எக் ஃபுட்டு கொடுக்குறோம். எக் ஃபுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, எக்கை வாங்கி நீங்கள் உப்பு போடாமல் பாயில் பண்ணிக்கங்க, நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு முட்டை ஓடை ரிமூவ் பண்ணிவிட்டு, முட்டை ஓடு கொடுக்குறதுனா கொடுக்கலாம், இல்லைனா நீங்கள் அதை தனியாக சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் முட்டைவோட எடுத்து வச்சு ஒரு நாள் அது ஃபுல்லாக பவுட்ரு பண்ணி கூட கொடுக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் எங்கிட்ட இருக்கக்கூடிய முட்டைவோடெல்லாம் ஒரு கேரி பேக்கில் போட்டு வெயிலில் காய வச்சுடுவேன். ஸோ அது உங்களுக்கு ஒரு பின்னாடி ஒரு கால்சியம் சப்ளிமெண்ட்டாக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ முட்டையை எடுத்து நல்லா வேக வச்சுட்டு, உப்பு போடாமல் வேக வச்சுட்டு, அதை காய்கறி பீட்ரூட் கேரட் எல்லாம் துருவக்கூடிய அந்த காய்கறி ட்ரே வச்சு நல்லா துருவிக்குங்க. துருவினீங்கன்னா எல்லோ மஞ்சள் கரு உட்பட எல்லாத்தையுமே துருவிக்குங்க. நமக்கு ஒரு நல்லா ப்ளஃபியாக ஒரு இது கிடைக்கும். ஸோ அதை ஒயிட் ரைஸ், பாயில் பண்ண ஒயிட் ரைஸோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி பேர்டுக்கு கொடுங்க. கட்டாயமாக பேர்டு நல்லா சாப்பிடும். நீங்கள் வச்ச அன்னைக்கே சாப்பிடுன்ட்டு இல்லை, ஒரு 2 வீக்ஸாவது எடுத்துக்கும். அதுக்காக வைக்காமல் விட்டுறாதீங்க. எவ்ரி சண்டே நீங்கள் அதை வச்சுடுங்க. கம்பல்சரி பேர்டு அதை லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நம்ம எக் ஃபுட்டு வைக்கிற அன்னைக்கு கம்பல்சரி லூக் வார்ம் வாட்டர், அதாவது இளம் சுடுநீர் வச்சுருவோம். ஏன்னா அந்த தண்ணியை வைக்கும் பொழுது எக்கு சாப்பிட்ட அந்த இதுக்காக கட்டாயமாக பேர்டு சாப்பிடும். ஸோ பாக்டீரியா ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம லூக் வார்ம் வாட்டர் கொடுக்குறோம். சண்டே எக் ஃபுட்டு கொடுத்துட்றோம். மண்டே கூடிய ப்ராசஸை நம்ம சண்டே நைட் ஸ்டார்ட் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணக்கூடிய பச்சைப்பயிறு. ஸோ நார்மல் பச்சைப்பயிறு. ஸோ நீங்கள் இந்த பச்சைப்பயிறு என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா வாஷ் பண்ணிக்கங்க. சரிங்களா? பச்சைப்பயிரை வாஷ் பண்ணிவிட்டு, அந்த பச்சைப்பயிரை உங்கள் பேர்டுக்கு தேவையான அளவு எவ்வளவோ அதை எடுத்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சிடணும். நீங்கள் முளைக்கட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஊற வச்சுடுங்க. அடுத்த நாள் காலையில் ஃபின்ச்சஸுக்கு கொடுக்கும்போது மிக்சியில் போட்டு அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திப்பியாக அடிச்சுக்குங்க. ஏன்னா ஃபின்ச்சஸ் அவ்வளோ பெரிய ஃபுட்டை சாப்பிடாது. லைட்டாக ஒரு ஓட்டுனீங்கன்னா போதும், சின்ன சின்ன பீசஸாக வந்துடும். அதை ஃபின்ச்சஸுக்கு கொடுங்க. ஆஃப்ரிக்கன் பஜ்ஜீஸ் காக்டெயிலுக்கெல்லாம் நீங்கள் அப்படியே வைக்கலாம், அப்படியே விரும்பி சாப்பிடும். நீங்கள் பச்சைப்பயிரை மேக்ஸிமம் பேர்ட்ஸில் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா மினி வயாக்ரான்னு சொல்கிறோம். அது எதனால் அப்படின்னா, அதனுடைய மசில் பவரை இன்க்ரீஸ் பண்ணும், மேட்டிங்க்கான ப்ராசஸை உடனே ஸ்டார்ட் பண்ணும். நீங்கள் பச்சைப்பயிறு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு மேட்டிங் ப்ராசஸ் குயிக்காக இருக்கும். நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறது, நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து செவ்வாய்க்கிழமைங்கிறது டியூஸ்டேவை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு என்னென்னா இலை தினம். இலை அப்படின்னாவே மணமுள்ள இலைகள். அந்த அன்னைக்கு இலையில் 2 வகை இருக்குது. மணமுள்ள இலைகள் ஒரு நாள் கொடுப்போம், மனம் இல்லாதது. மணமுள்ள இலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, அருகம்புல், முருங்கை கொழுந்து, துளசி. ஸோ இது மாதிரி இதை கொடுப்போம். பசலைக்கீரையை கொஞ்சம் பசலைக்கீரை நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். அகத்திக்கீரை கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. ஏன்னா பேர்ட்ஸுக்கு அது லூஸ் மோஷனை உருவாக்கிடும். சரிங்களா? அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அகத்திக்கீரை கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம். ஸோ இதையும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் கொடுக்கும்பொழுது தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க கீரையை ஃபுல்லாக. ஏன்னா ஏதாவது புழு இருந்தாலும் அது பிரச்சனை. ஸோ நீங்கள் அதை வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா உலர்த்தி வச்சுருங்க. உலர்த்தி வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியோ இல்லை அப்படியேவோ உங்கள் கேஜ் செட்டப்பை பொறுத்து நீங்கள் பேர்ட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடும். அப்படி சாப்பிடும்போது கொழுப்பு அது அந்த உடம்பில் ஏதாவது தேவையில்லாமல் கொழுப்புகள் இருந்தால் இந்த கீரைகள் அந்த கொழுப்புகளை முழுசாக கரைச்சிடும். அடுத்து புதன்கிழமை
புதன்கிழமைன்னு பார்த்துட்டிங்கனாவே தானிய தினம் எங்களை பொறுத்தளவுக்கு. தானியம்னா கம்பு, சோளம், மக்காச்சோளம், காட்டுக்கம்பு, கோதுமை, கேழ்வரகு. ஸோ இது எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். எல்லாமே நாங்கள் வந்து சீட் மிக்ஸாக போட்டு வச்சுருக்கோம். ஸோ இந்த சீட் மிக்ஸில் எந்தெந்த பேர்டுக்கு எது எது பிடிக்குதோ அதை எடுத்து சாப்பிட்டுக்கும். கம்பு, சோளம், மக்காசோளம் இதை மேக்ஸிமம் பேர்ட் சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து எங்கள் பேர்ட்ஸ் அப்படி கிடையாது. எங்கள் பேர்ட்ஸுக்கு நாங்கள் ஊற வச்சு ஃபின்ச்சஸாக இருந்தால் அதே போல் மிக்சியில் போட்டு கொடுத்துருவோம். மற்ற பேர்ட்ஸுக்கு அப்படியே வச்சுருவோம், நல்லா விரும்பி சாப்பிடும். இது மாதிரி தானியங்களை சாப்பிடும்போது அதனுடைய மசில் பவர் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். எலும்பு கால்சியம் இந்த தானியத்தின் மூலிமா அதுக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். பேர்டு அடிக்கடி வீக் ஆகாது, நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? புதன்கிழமை அதே போல் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு இதை ஊற வச்சிடணும். புதன்கிழமை காலையில் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு ஓட்டி நீங்கள் வந்து பேர்ட்ஸ்க்கு அப்படியே கொடுத்துடலாம். வியாழக்கிழமை திருப்பவும் வந்து நம்ம கீரை தினம். ஆல்ரெடி ஒரு கீரை பார்த்தோம், அது வந்து மணமுள்ள கீரைகள். இது வந்து இலை, இது வந்து கீரைகளாக கொடுக்குறோம். கீரை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா கீரையுமே கொடுக்கலாம். முருங்கைக்கீரை ஆகட்டும், செங்கீரை ஆகட்டும், குப்பமேனி கீரை ஆகட்டும், எல்லா கீரையுமே நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் முருங்கைக்கீரை கொடுத்தீங்கன்னா இது வரைக்கும் ப்ரீடே ஆகாத பேர்டு ஏதாவது இருந்தாலும் கட்டாயமாக அந்த பேர்டு ப்ரீட் ஆயிரும். நீங்கள் முருங்கைக்கீரை, கொழுந்து அல்லது முருங்கைப்பூ இதை நீங்கள் வந்து கீரை தினத்தில் நீங்கள் கொடுங்க. நிறைய பேர் கேட்கலாம், இந்த கீரை வந்து மேக்ஸிமம் வந்து வெயில் காலத்தில் வெயில் காலத்தில் தானே கொடுக்கணும், மழை காலத்தில் கீரையும் இலைகளும் கொடுத்தா வந்து பேர்டுக்கு வந்து லூஸ் மோஷன் ப்ராப்ளம் வருமேனு நம்ம சார்ட்டில் கொடுத்துருக்கோம். ஒரு வாரத்துக்கு வந்து நீங்கள் வந்து பசலைக்கீரை கொடுங்க, அடுத்த வாரம் முருங்கைக்கீரை கொடுங்க, அதுக்கு அடுத்த வாரம் செங்கீரை கொடுங்க. ஸோ இப்படி நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது கட்டாயமாக பேர்டுக்கு இந்த பிரச்சனை வராது, லூஸ் மோஷனுங்கிற ப்ராப்ளமே இருக்காது. நீங்கள் மழை காலத்துலேயும் கொடுக்கலாம், வெயில் காலத்துலேயும் கொடுக்கலாம், குளிர் காலத்துலேயும் கொடுக்கலாம், எல்லா காலத்துலேயுமே கொடுத்துட்ருக்கலாம். நம்ம ஒரு தானியம் வச்சோம்னா, இந்த வாரம் நம்ம கம்பு வச்சோம்னா திருப்ப கம்பு அந்த பேர்டுக்கு கிடைக்கிறதுக்கு 1 மந்த்தாவது ஆகும். ஸோ அப்போ அந்த பேர்டு வந்து நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய அந்த இதாகிடும். வெள்ளிக்கிழமை நாள் பார்த்துட்டிங்கன்னா பியூர் வெஜ், காய்கறிகள் மட்டும்தான். வெள்ளிக்கிழமை நாட்களில் நாங்கள் என்ன கொடுக்குறோம்னா காய்கறிகள், பீட்ரூட், கேரட், பீன்ஸ் இது மாதிரி காய்கறிகளை நல்லா துருவி பேர்ட்ஸுக்கு கொடுக்குறோம். பேர்ட்ஸ் வந்து காய்கறிகளை எந்த அளவுக்கு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு பேர்ட்ஸுடைய கலர்ஸ் இருக்கும். நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பேர்டெல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, என்ன ரீசன்னு, ஷைனிங்காக இருக்குன்னு. பீட்ரூட் இந்த பேர்ட்ஸ் இந்த காய்கறிகளை கொடுக்குறதா அதுக்கான மெயின் ரீசன். நாம் அதை கொடுக்கும்போது அது என்ன பண்ணுன்னா நல்லா விரும்பி சாப்பிடும், அதனுடைய உடம்புல ஒரு ஷைனிங் கிடைக்கும். அந்த ஷைனிங் வந்து நம்ம பேர்ட்ஸை லுக்கை வந்து அட்ராக்ட் பண்ணும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா சாட்டர்டே, சனிக்கிழமை வந்து விதை வகைகள் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா சூரியகாந்தி, அடுத்து வந்து சஃபோலான்னு சொல்லுவாங்க, அதாவது குங்குமப்பூ விதை. ஸோ இது பீன்ஸ் கொட்டை. ஸோ இது மாதிரி இதுகளையெல்லாம் நாங்கள் வந்து டைரெக்டாக தண்ணியில் ஊற வைக்கிறதில்ல, சீடு வகைகளை வந்து நாங்கள் டைரெக்டாக கொடுக்குறோம். பீன்ஸு, ஸோ பச்சை பட்டாணி இது மாதிரி ஐட்டங்களை மட்டும் நாங்கள் தண்ணியில் ஊற வச்சு கொடுப்போம். ஸோ கொடுக்கும்போது பேர்டு நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கான ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகும். பேர்டும் பார்க்குறதுக்கு நல்லா பாண்டிங்கில் இருக்கும், நல்ல ஒரு ரிசல்ட் உங்கள் பேர்டுக்கு கிடைக்கும். நோய் வந்து வராது. எங்கள்கிட்ட வந்து பேர்டு இறக்குறது விகிதம் வந்து ரொம்ப கம்மி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடியோவில், எப்படி உங்கள் பேர்ட்ஸ் வந்து இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. இது எல்லாமே அந்த ஃபுட் பிளான் சார்ட் மட்டும்தான். பேர்டு வந்து எங்கள் பேர்டு அவ்வளோ சீக்கிரம் எந்த பேர்டுமே இறந்துராது. ஏன்னா நமக்கு எல்லா வகையான ஸ்ட்ரென்த்துமே அந்த பேர்டு கொடுத்துரும். அதுக்கு தேவையான மினரல்ஸ் ஆகட்டும், விட்டமின்ஸ் ஆகட்டும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபுட்டு கொடுக்குறோம். அந்த ஃபுட்டு மூலியமாகவே அந்த பேர்ட்ஸ் என்ன ஆகுதுன்னா அதுக்கு தேவையான எல்லா சக்திகளையும் எடுத்துக்குது. இங்கிலீஷ் மெடிசன்கிறது வந்து எங்கள் பேர்டுக்கு நான் அவ்வளோவா கொடுக்குறதே கிடையாது. இங்கிலீஷ் மெடிசன் வந்து நான் வேறு யாராவது பேர்டு வந்து உடம்பு சரியில்லைன்னு கொண்டு வந்தால் மட்டும்தான் நான் இங்கிலீஷ் மெடிசன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறேன். நீங்கள் வந்து இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. எங்கிட்டையும் எல்லாமே இருக்குது, நானும் சொல்கிறேன். விமரால் யூஸ் பண்ணுவீங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அந்த மைட்ஸ் தொல்லையிலேருந்து புட்டாக்ஸ் அப்படிங்கிற மருந்து யூஸ் பண்ணுவீங்க. பார்த்துட்டிங்கன்னா எல்லாருமே வந்து உடம்பு சரியில்லைனாவே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து வந்து என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா மெரிக்வின். அதுக்கடுத்தது வந்து பாலிபியான் யூஸ் பண்ணுவீங்க. அடுத்தது அல்பாமர் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பேர்ட்ஸுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது என்னை பொறுத்தளவுக்கு என்னோடய பேர்ட்ஸ் என்ன ஆகுதுன்னா வீக் தான் ஆகுது. நான் இங்கிலீஷ் மெடிசன்ஸை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறேன். நான் இங்கிலீஷ் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல. வாங்கி வச்சது இன்னும் கேப் கூட ஓப்பன் பண்ணாமல் தான் எல்லா மருந்துமே நான் வச்சுருப்பேன். ஏன்னா மற்றவங்க யாராவது பேர்ட்ஸ் ரொம்ப உடம்பு முடியலன்னு கொண்டு வரும்போது இதை நான் வந்து கொடுத்து அந்த பேர்ட்ஸை சரி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகேங்களா. இப்போ மெரிக்வீன் எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெவி பவர், நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கும்போது அந்த பேர்ட்ஸ் அதனுடைய பவருக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்க முடியாது. ஓகே, இப்போ டிசீஸ் வந்துடுச்சு, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறவங்களுக்கு சிம்பிளான ஒரு 4 டேப்லெட். இந்த 4 டேப்லெட்டை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பேர்டுக்கு A to Z கம்ப்ளீட்டாக எந்த டிசீஸுமே வராது. நீங்கள் மந்த்லி இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா. நான் இதை பற்றி என்னோடய ஃபேஸ்புக் ஐடியில் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஹனி ப்ளஸ் சேனல் யூடியூப் சேனல் நண்பர்களுக்காக திருப்ப ஒரு டைம் சொல்கிறேன். சிம்பிளாக நம்ம மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கக்கூடிய 4 மெடிசன்ஸு. ஒன்று பேராசெட்டமால்னு சொல்லுவாங்க, அதில் நிறைய வெரைட்டி இருக்குது. 250 mg இருக்குது, 500 mg இருக்குது, 600 mg இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். பேராசெட்டமால் வாங்கிக்கோங்க. அடுத்து சிட்ரிசன், இதுவும் எல்லா நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்கள் நார்மலாக போய் சிட்ரிசன் கொடுங்கன்னா அவங்க லைட் பவரில் தான் கொடுப்பாங்க. ஸோ சிட்ரிசன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்பண்டாசோல். ஓகே, ஜோல்னு முடியக்கூடிய பிராண்ட் இருக்கக்கூடிய டேப்லெட்ஸ், அல்பண்டாசோல் அல்லது மெட்ரானிடாசோல், இது மாதிரி இருக்கக்கூடிய டேப்லெட்ஸை வாங்கிக்கோங்க. அடுத்தது இன்னொரு அமாக்சிலின் 825 அல்லது 625. இது மட்டும்தான் நான் வந்து அந்த mg பவர் சொல்லியிருக்கேன். 625, 825 இது 4 டேப்லெட்டும் வாங்கிக்கோங்க. பேராசெட்டமால் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, பேர்ட்ஸ் வந்து குளிர்காலத்தில் உடம்பையெல்லாம் சிலுத்துட்டு ஒரு மாதிரி டயர்டாகி உட்காந்துடும். அதை உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா வந்து அந்த பேர்ட்ஸ் அப்படியே டல் பண்ணும். பேராசெட்டமால் நீங்கள் கொடுக்கும்போது பாக்டீரியாவை எல்லாம் கொன்றும். ஓகேங்களா. அடுத்து சிட்ரிசன் எதுக்காக அப்படின்னா, அந்த உடம்புல இருக்கக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தால் அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக சிட்ரிசன் கொடுக்குறோம். அல்பண்டாசோல் அல்லது மெட்ரானிடாசோல் எதுக்கு கொடுக்குறோன்னா, வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த பூச்சிகள், ஸோ பாக்டீரியா பூச்சிகள் வளர்ந்துருக்குல்ல, அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக கொடுக்குறோம். அமாக்சிலின் எதுக்கு கொடுக்குறோன்னா, அதுக்கு ஏதாவது மியூட்டேஷன், அதனுடைய மியூட்டேஷனில் ஏதாவது டிசீஸ் இருந்துச்சுன்னா அதை க்யூர் பண்ணுறதுக்காக கொடுக்குறோம். நிறைய பேர் சுக்கா வந்துடுச்சு, நெக் ட்விஸ்டர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் பேர்ட்ஸுக்கு எந்த டிசீஸுமே வராது. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத நான் சொல்லிடுறேன். நாளைக்கு உங்கள் பேர்டுக்கு நீங்கள் வந்து மருந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, இன்றைக்கி நைட் உங்கள் பேர்டில் கம்பல்சரி வாட்டரை ரிமூவ் பண்ணிடணும், தண்ணியே வைக்கக்கூடாது. அடுத்த நாள் காலையில் நான் சொன்ன 4 டேப்லெட், பேராசெட்டமால், சிட்ரிசன், அமாக்சிலின், அல்பண்டாசோல், இந்த 4 டேப்லெட்டையும் எடுத்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பவுட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் கை வச்சே பவுட்ரு பண்ணிக்கலாம், கல்லை வச்சு கொட்டி கூட நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணி ஒரு 1/4 டம்ளர் சுடு தண்ணியில் அந்த மருந்தை கலக்கணும். கலந்தோடனே அது ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியும் இல்லாமல், லிக்விட் கன்சிஸ்டன்சி இல்லாமல், ஒரு ஐஸ்கிரீம் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஓகேங்களா. அந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே ஃபின்ச்சஸாக இருந்தால் தெளிவாக பார்த்துக்குங்க. ஃபின்ச்சஸாக இருந்தால் 1 அல்லது 2 ட்ராப் தான் கொடுக்கணும். பேர்டுக்கு டைரெக்டாக கொடுக்கக்கூடாது. இந்த மருந்தை காலையில் ரிமூவ் பண்ணிடுங்க. ஒரு 9 மணி வரைக்கும் பேர்டுக்கு தண்ணி கொடுக்காதீங்க. ஃபுட்டை சாப்பிடட்டும், ஃபுட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணிடுங்க, ஆனால் தண்ணி மட்டும் கொடுக்காதீங்க. 9 மணிக்கு ஒரு சின்ன பவுலில் தண்ணியை ஊற்றி, ஃபின்ச்சஸாக இருந்தால் ஃபின்ச்சஸ்க்கு எந்த பவுலில் தண்ணி கொடுக்குறீங்களோ அதில் 2 ட்ராப், ஆஃப்ரிக்கனாக இருந்தால் 3 ட்ராப், காக்டெயிலாக இருந்தால் 5 ட்ராப், கண்ணூராக இருந்தாலும் அதே 5 ட்ராப். புறாவில் மேக்ஸிமம் வரக்கூடிய நெக் ட்விஸ்டர் டிசீஸ் இருக்கும். இதுதான் புறாவை வளர்த்துறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அது ஒரு பெரிய டிஃபெக்ட்டு. ஆனால் இந்த டேப்லெட்டை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பேர்டு சிக்காக இருக்கும்போதுலேருந்தே நீங்கள் மந்த்லி இந்த டேப்லெட்டை கொடுக்கலாம். இந்த எல்லா டேப்லெட்டோட ரேட்டும் சேர்ந்தே உங்களுக்கு வந்து இயர்லியே வந்து ஒரு 50 ருபீஸ்க்குள்ளே தான் வரும். மொத்தமாக இந்த எல்லா டேப்லெட்டும் நீங்கள் ஒரு வருஷத்துக்கே நீங்கள் செலவு பண்ணுறது 50 ரூபா தான் வரும். ஆனால் நீங்கள் இதே ஒரு மெரிக்வீனோ, பாலிபியானோ, அல்பாமரோ வாங்கி பேர்ட்ஸுக்கு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டைமுக்குமே 50 ருபீஸ் தேவைப்படும். ஆனால் இந்த மருந்து அப்படி கிடையாது. யூஸ் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் யூஸ் பண்ணவங்க எல்லாருமே பெஸ்ட்டு. கொடுத்த ரொம்ப டயர்டாக உட்காந்துருந்த பேர்டும் கொடுத்த அடுத்த நாளே வந்து மேட்டிங் கால் கொடுக்குற அளவுக்கு ரெடி ஆகிருக்கு. நீங்கள் ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கமெண்ட்ஸை. உங்களுக்காக நாங்கள் திருப்பவும் அதை சொல்லியிருக்கிறோம். யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். தேங்க்யூ. ஓகே நண்பர்களே, நாங்கள் கொடுத்த இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது இந்த பேர்ட்ஸை பற்றின உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர், எங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க ஹனி ப்ளஸ் சேனல்லேருந்து. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட எந்த டைமில் வேணாலும் நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு எந்த டைம்லையும் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கோம். உங்களுக்கு தேங்க்யூ. ஹனி ப்ளஸ் சேனலுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக அவங்களுக்கும் நாங்கள் தேங்க்யூ சொல்லிக்கிறோம். தேங்க்யூ.